ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். நாம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, Flipkartல வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னன்னு சொல்லி பார்ப்போமா? ஆமாங்க. ஒரு ஸ்மார்ட் வாட்ச் தான். இப்போ ரொம்ப வந்து ஒரு டைம் பீரியட்ல ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப புஸ்ஸுன்னு போயிருச்சு. திரும்ப இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டுருக்கு. அந்த மாரி ஒரு வாட்ச் தான். இது வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்துலயும் புக்கு ஒண்ணு குடுப்பாங்க இல்லையா? அது மாரி ஒரு பேப்பரும் ஒண்ணு குடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது சார்ஜ் போடுறதுக்காக ஒண்ணு குடுத்துருந்தாங்க. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வாட்ச்சு. இது எப்படி சார்ஜ் போடுறதுன்னு தெரியலன்னு சொல்லி நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஓகேவா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பெல்ட். எனக்கு பர்சனலா அந்த பெல்ட் வந்து எனக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சு. அது ஒரு மாரி நல்லா செம்மையா இருந்துச்சு பார்க்கறதுக்கும், வேர் பண்றதுக்குமே நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு டிஸ்ப்ளேவ ஆன் பண்ணலான்னு சொல்லி ஆன் பண்ணிட்டே இருந்தேன். பார்த்தா தெரியாம வால்யூம் பட்டன ஆன் பண்ணிட்டு இருந்தேன் போல. என் ஃப்ரெண்ட் "என்ன பைத்தியம் வால்யூம் பட்டன் ஆன் பண்ணிட்டு இருக்க?" அப்படின்னு சொன்னது. பார்த்தா ஆனே ஆகல. அதுக்கப்புறம் பவர் பட்டன் ஆன் பண்ணாலுமே ஆன் ஆகல. சரி, சார்ஜ் போட்டு வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சார்ஜ் போட எடுத்துட்டு போயிட்டேன். சார்ஜ் போட்டதுக்கப்புறம் ஆன் ஆகுதா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா வீடியோவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அன்பாக்சிங் வீடியோவா தான் இருக்கும். சார்ஜ் போட்டதுக்கப்புறம் ஆன் பண்ணி பார்த்தோனே அது ஆன் ஆயிருச்சு. சார்ஜ் இதெல்லாம் ஓரளவுக்கு ஓகேவா தான் இருந்துச்சு. டிஸ்ப்ளே, மாடலு, உள்ள இருக்க ஆப்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செக் பண்ணிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில வந்து பேட்டரி புஸ்ஸுன்னு போயிருச்சு. ஓகே, இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, பேட்டரி நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க உடனே இத வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாரி வீடியோஸ் உங்களுக்கு நெறைய வேணும் அப்படின்னா, என் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு